எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சளி, இருமலுக்கு கற்பூரவள்ளி இலைய எடுத்துண்டு எப்படி நம்ம அதாவது ஹோம் ரெமடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்க. பொதுவா சளி, இருமல் அப்படின்லாம் வந்தாலே டக்குன்னு நம்ம ஹாஸ்பிட்டல் போமாட்டோம். வீட்டு வைத்தியம் ஃபர்ஸ்ட்டு செஞ்சு பார்ப்போம். அதுக்கப்புறம் சரியாகல அப்படின்னு சொன்னா தான் ஹாஸ்பிட்டல் போவோம். அதுக்கு இந்த கற்பூரவள்ளி இலைய எடுத்துண்டு உங்களுக்கு சாதாரண சளி, இருமலா இருந்தாலும் சரி, இல்ல ஆஸ்மா அளவுக்கு உங்களுக்கு மூச்சு விட முடியாம இருந்தாலும் சரி, இல்ல கை குழந்தைங்க வீட்ல இருந்தாலும் கண்டிப்பா இந்த கற்பூரவள்ளி இலைய வச்சுட்டு இருந்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியா 3 நாள்ல நமக்கு இத ரொம்ப ஈஸியா சுலபமா சரி செஞ்சுடலாம். அதனால அவசியம் இந்த வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கற்பூரவள்ளி இலைய பெரியவங்க எப்படி சாப்பிடணும், சின்ன குழந்தைகளுக்கு எப்படி குடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலை ஒண்ணே ஒண்ணு எடுத்துன்னு இருக்கேன். இது இந்த ரெமெடி பெரியவங்களுக்கு சளி, இருமல் இருந்தா எப்படி சாப்பிடலாங்கிறது தான் பார்க்க போறோம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இந்த இலை கூட கொஞ்சமா ஒரே ஒரு கல்லுப்பு வைக்கிறேன். எதுக்காக அப்டின்னா, உங்களுக்கு சளி அதிகமா இருந்து மஞ்சள் கலர்ல சளி இருந்தா, உங்களுக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சுரும். இந்த மாரி உப்பு சேர்த்துக்கிறப்ப, அந்த சளியினால வரக்கூடிய அந்த கெட்ட வாசனை போயிடும். அது மட்டும் இல்லாம, அந்த கெட்ட பாக்டீரியால முழுக்கவே இது அழிச்சிடும். அதனால கல்லுப்பு ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு கல்லுப்பு எடுத்துக்கணும். தூளுப்பு வைக்காதீங்க. இது கூட 1 டீஸ்பூன் தேன். இது எதுக்காக அப்டின்னா, நல்ல தூக்கம் வரும். இருமல் வந்தாலே தூக்கம் போயிடும். அதனால தேனோட சாப்பிட்டுக்கணும். அடுத்தது சின்ன குழந்தைகளுக்கு சின்ன குழந்தைங்க அப்டின்னா 1 1/2 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சளி பிடிச்சா, இந்த ரெமெடிய ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைகளுக்கு இந்த கற்பூரவள்ளி இலையோட ஜூஸ பச்சையா குடுக்காம, கொஞ்சம் நம்ம வதக்கிக்கணும். அந்த இலைய வதக்கிண்டா, அந்த காரத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா சின்ன குழந்தைங்க அப்படிங்கிறப்ப அந்த காரம் தாங்க மாட்டாங்க. அதனால லேசா நமக்கு அத வதக்கி எடுத்துக்கணும். அந்த மாரி கலர் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும் பாருங்களேன். லேசா கலர் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கும். திருப்பி திருப்பி போட்டுட்டுருங்க. நெறைய மருத்துவ பயன் உள்ளது இது. விட்டமின் ஏ இருக்கு, சி இருக்கு. அது மட்டும் இல்லாம, தொண்டையில புண்ணு இருந்தா அத கூட அது தேவல பண்றது. அது மட்டும் இல்லாம, ஆப்பிள்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்திய விட 42 மடங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க அடுப்ப நிறுத்திட்டு அந்த சூட்லயே இன்னுமே வதங்குறது பாருங்க. ரொம்ப சாஃப்ட்டா ஆயிடுச்சு பாருங்க. முன்ன நான் வச்சிருந்ததுக்கும் இப்ப பாருங்க, இந்த வாணல்ல வச்சுட்டு நான் சூடு பண்ணோனே எவ்ளோ சாஃப்ட்டா இருக்கு பாருங்க. இப்ப நமக்கு அந்த ஜூஸ் எடுக்கவும் சுலபமா இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப காரத்தன்மை இல்லாம இருக்கும். இப்ப நானு ஒரு மிளகு, ஜீரகம் பொடி பண்ற அந்த இடிகள் எடுத்துட்டு இருக்கேன். அதில இந்த 3 இலைய சேர்த்துக்கிறேன். இது ஒரு நேரத்துக்கு. ஒரு நேரத்துக்கு எவ்வளோ குடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த 3 இலைய சேர்த்து காமிச்சுட்டு இருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு, கையால அப்படியே பிழிஞ்சு எடுத்தாலே ஈஸியா ஜூஸ் வரும். இப்ப பாருங்க நான் கையில எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சும்மா அப்படி இறுக்கி பிழிஞ்சாலே பாருங்க, நல்லா ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு அந்த கற்பூரவள்ளி இலை ஜூஸ் கிடைக்கும். பாருங்க நல்லா வடிச்சு எடுத்துண்டாச்சு. எந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்துட்டோமோ, அதே அளவுக்கு நம்ம இப்ப அடுத்தது தேன் சேர்க்க போறோம். சம அளவு 1 டீஸ்பூன் கற்பூரவள்ளி ஜூஸ்க்கு 1 டீஸ்பூன் தேன் சேர்த்துட்டுருக்கேன். இதுலயுமே ஒரே ஒரு கல் உப்பு சேர்த்துண்டு, நல்லா அந்த கல்லுப்பு கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு குழந்தைகளுக்கு இந்த பால் ஆடன்னு சொல்லுவோம். அதுலயோ, இல்ல ஸ்பூனாலயோ ஒரு நாளைக்கு ஒரு முறை குடுங்க. இங்கிலீஷ் மருந்து குடுத்தா கூட இதையும் ஒரு முறை குடுத்து பாருங்க. அடுத்தது வீட்ல ஓமவல்லி இலை இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு வெத்தல எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பெட்டி கடைகள்ல கூட வெத்தல கிடைக்கிறது. அதனால வெத்தலைய எடுத்துண்டு, இதுலயும் அதே மாரி சளி, இருமல க்யூர் பண்ணும் இந்த வெத்தல. இது கூட நம்ம ஓமத்த சேர்க்க போறோம். ஓமவல்லி தழை இல்லன்னா, ஓமத்த சேர்க்க போறோம். நல்லா ஒரு வெத்தலைய எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு, இதுல ஒரு 1/4 டீஸ்பூன் கூட கம்மியா, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியா நம்ம ஓமம் எடுத்துக்க போறோம். இதுவும் கடைகள்ல கிடைக்குது. மளிகை சாமான் கடைகள்ல கிடைக்குது. இத வாங்கி எப்போதும் வச்சுக்கோங்க. இத எடுத்துண்டு, நான் எப்படி ஓமவல்லி இலையோட தேன் சேர்த்தனோ, அதே மாரி இதுலயும் தேன் சேர்க்கணும். உப்பு அப்படிங்கிறது நான் சொல்ற மாரி ரொம்ப சளி இருந்தா உப்பு சேர்த்துக்கோங்க. இல்ல அப்படின்னு சொன்னா, இந்த தேன் மட்டும் சேர்த்துக்கலாம். இதுவும் எதுக்காக அப்படின்னா, நல்ல தூக்கம் வரும். இந்த இருமல்னால தூக்கம் வராம இருக்கும் சில பேருக்கு. இந்த தேன் சேர்க்கிறப்ப நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். அதே சமயத்தில சளி, இருமல் 2மே சரியாகும். இது முழுக்க முழுக்க ஓமவல்லி இலை இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு வெத்தல, ஓமம், தேனு. இதையே குழந்தைகளுக்கு குடுக்கணும் அப்படின்னு சொன்னா, வெத்தலையும், ஓமத்தையும் மட்டும் நல்லா அந்த உரல் கல்ல மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சு ஜூஸ் எடுத்துண்டு, அதுக்கப்புறம் நம்ம தேன் சேர்த்துண்டு குழந்தைகளுக்கு குடுக்கலாம். ஓமவல்லி இலை கிடைக்கலன்னா, இந்த ரெமடிய நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
சளி, இருமலுக்கு 2 விதமான ரெமெடி சொல்லியிருக்கேன். ரொம்ப சுலபம் உங்களுக்கு. நம்ம பொதுவாவே சளி, இருமல் அப்படின்னா, உடனே நம்ம டாக்டர்ட்ட போகாம, ஒரு 3 நாளைக்கு நீங்க இத எடுத்து பார்த்துட்டு, குறையல அப்படின்னு சொன்னா, நீங்க அதுக்கப்புறம் டாக்டர்ட்ட போலாம். ரொம்ப சுலபமா கிடைக்கக்கூடியது வெத்தல, ஓமம். எப்போதுமே கையில வச்சுக்கோங்க. ஜீரண சக்தி எல்லாத்துக்குமே நல்லது. அவசியம் குழந்தைங்க இருக்கிற வீட்ல கற்பூரவள்ளி செடி அவசியம் வீட்ல வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் குடுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கமெண்ட்ஸ போடுங்க. ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான டிப்ஸ்ல பார்க்கலாம். தேங்க் யூ வீவர்ஸ்.